வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு இந்திய தேசிய நீர்வாழ் விலங்கு டால்ஃபின் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். டால்ஃபின்கள் நீரில் வாழும் பாலூட்டிகள் இனத்தை சேர்ந்தது. இது திமிங்கிலங்கள், முத்திரைகள் மற்றும் மானிட்டீஸ் போன்ற பிரபலமான கடற்பாலூட்டிகளின் வரிசையில் இடம்பெறுது. இதோட நீளம் 1.2 மீட்டரிலிருந்து 9.5 மீட்டர் வரை இருக்கு. எடை 40 கிலோகிராமில் இருந்து 10 டன் வரை இருக்கு. தாயுடன் நீண்ட நேரம் ஒட்டிக்கொள்ளும். வேகமாக நீச்சல் அடிக்கும். 1000 அடி வரை டைவடிக்கும் வண்ணம் நீள் வடிவ உடலை கொண்டு இருக்கு. வால் பிரிவில் உள்ள பெக்டோரல் துடுப்புகள் இதற்கு திசை கட்டுப்பாட்டு திறனையும் வால் துடுப்பு முன்னால் செலுத்தும் திறனையும் கொண்டு இருக்கு. தன்னோட தலைக்கு மேல் இருக்கும் உறிஞ்சும் துளை மூலம் மூச்சு விடுது. இவை நீரின் அடியிலேயும் நீருக்கு வெளியேயும் நல்ல கண்பார்வை திறனை கொண்டு இருக்கு. மனிதனை விட 10 மடங்கு அல்லது அதற்கு மேற்பட்ட அதிர்வெண்களை கேட்க முடியும். மீன்களைப் போல அழகாக நீரில் நீந்தும். ஆனால் இது மீன் அல்ல. விசில், எதிரொலி, இருப்பிடம் மூலம் தொடர்பு கொள்ளுது. நீரோட மேற்பரப்பை வால் அல்லது உடல்களால் அரைந்து விடலாம். இது அதிகாரப்பூர்வமாக மீறல் என அழைக்கப்படுது. ஸ்கீக்ஸ் சலசலப்பு விசில் கிளிக்குகளை உருவாக்குது. இந்த விசில்களை பல மைல்களுக்கு அப்பால் உள்ள பிற இனங்களால் கேட்க முடியும். உலகிலேயே மிக புத்திசாலித்தனமான விலங்குகளில் ஒன்றாக கருதப்படுது. பல அறிவாற்றல் திறன்களை கொண்டது. இதோட நுண்ணறிவு என்பது கருத்து, தகவல் தொடர்பு மற்றும் சிக்கல் தீர்க்கும் கலவையாகும். இவை டஜன் கணக்கான இனங்கள் இருக்கு. பல சாம்பல் நிறத்திலும், சில கருப்பு வெள்ளை நிறத்திலும், சில இளஞ்சிவப்பு நிறத்திலும் இருக்கு. நடத்தை அடிப்படையில் அனைத்து இனங்களும் மிக பெரியவை. இது சூப்பர் போட்ஸ் என அழைக்கப்படுது. இது மனிதர்களுடன் ஒன்றாக ஒரு நீண்ட வரலாற்றை கொண்டு இருக்கு. பண்டைய காலங்களில் மீனவர்களும் மாலுமிகளும் தங்களோட கப்பல்களின் தண்ணீரில் இருந்து பாய்வதை பார்த்து இருக்காங்க. இப்போதெல்லாம் இந்த அழகான விலங்குகள் தங்களோட வாழ்விடங்களுக்கு பல சவால்களையும் அச்சுறுத்தல்களையும் எதிர்கொண்டு உள்ளன. 2007ஆம் ஆண்டு ஐக்கிய நாட்டு சபையால் பன்னாட்டு டால்ஃபின் ஆண்டாக அறிவிக்கப்பட்டது. நதி டால்ஃபின் 2009ஆம் ஆண்டு இந்திய தேசிய நீர்வாழ் விலங்காக இந்திய அரசால் அறிவிக்கப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.